ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆதிவராகநல்லூர் மேல்முகத்து மாரியம்மனுக்கு அமாவாசை வழிபாடு நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆதிவராகநல்லூர் மேல்முகத்து மாரியம்மனுக்கு அமாவாசை சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. மாதந்தோறும் அமாவாசை என்று மேல்முகத்து மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடப்பது வழக்கம். ஆனால் அம்மன் என்றாலே கிழக்கு பக்கம் நோக்கி இருக்கும் எல்லோருக்கும் அறிந்தது உண்மை. ஆனால் ஆதிவராகநல்லூர் கிராமத்தில் மேல்முகத்து மாரியம்மன் மேற்கு நோக்கி இருக்கிறது. இது புராண கதையில் அமைந்துள்ளது என்று ஊர் பொதுமக்கள் கூறுகிறார்கள். மற்றும் சிவன் வேடம், பார்வதி வேடம், காளி வேடம் அணிந்து நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. அம்மனுக்கு மாதந்தோறும் வழிபடும் ஊர் பொதுமக்கள், நாட்டாமைகள் மற்றும் இளைஞர்கள் அமாவாசை சிறப்பு வழிபாடு மற்றும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நியூஸ் கியூ செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு. உலகில் இனி நானே தனித்து இயங்கிக் கொள்.